சும்மா ஒரு 3 பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு குழம்புல போட்டது அப்படியே எடுத்துகிட்டு கிரைண்ட் பண்ணிப்பேன். ஏன்னா இது நல்லா மசிஞ்சாதான் குழந்தைக்கு வந்து உள்ள டைஜஸ்ட் ஆகும். முகேஷ் குட்டி வந்து ரொம்ப ஆர்வமாக அவரே எடுத்துட்டாரு. நோ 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 பாருங்க, பயங்கர ஆச்சரியமா பார்த்துருக்கிறான். முகேஷ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த காரு. முகேஷுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிஃப்ட் அவர் கையால் வந்து தராரு. ஹாய் ஹலோ, வெல்கம் டு முகேஷ் மொபைல். சரி, நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, முகேஷ் குட்டி என்ன சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்னென்ன டாய்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க, அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகேஷ் குட்டிக்கு இன்றைக்கி வந்து மட்டன் ரைஸ் கொடுக்கும் போது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து மட்டன் குழம்பு எங்களுக்கு வைக்கிற மாதிரியே வச்சுட்டேன். ஃப்ளஷ் பீஸ் மட்டும் எடுத்து முகேஷ்க்கு வந்து மசிச்சிடுவேன் எப்பவுமே எடுத்து. ஸோ நான் மட்டன் மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். சும்மா ஒரு 3 பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு குழம்புல போட்டது அப்படியே எடுத்துகிட்டு கிரைண்ட் பண்ணிப்பேன். ஏன்னா இது நல்லா மசிஞ்சாதான் குழந்தைக்கு வந்து உள்ள டைஜஸ்ட் ஆகும். அதனால் இதை போட்டு மிக்ஸியில் போட்டு ரெடி அடிச்சுக்கலாம். இப்போ இது கூட என்ன பண்ணுவேன்னா, நான் வீட்டில் ஏற்கனவே சாப்பாடு வச்சுருக்கேன். குழம்பு சும்மா ஒரு கரண்டி அளவு, டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதுனால. இது வந்து ரசம் ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிடணும், டைஜஸ்ட் ஆகாது, அதுக்காக நான் ரசம் எடுத்துக்கிறேன். ரொம்ப கிரைண்ட் பண்ணிக்கல, ஒரு அரைக்குறையாக தான் கிரைண்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே சாப்பிட்ருவோம். முகேஷ் குட்டிக்கு வந்து சாப்பாடு ஊட்ட போகிறேன். இப்போ 1 1 3 5 7 9 சூப்பர், கிளாப் பண்ணு. A for B for C for A for apple, B for ball, C for சீதா. முகேஷ் குட்டி சொல்றது. லட்டு பாப்பு. அச்சோ டாய் ஜம்ப் ஆக்கமே. அம்மா குவா கொடு, ராபிட் குவா கொடு. முகேஷ் ராபிட் குவா கொடு, குவா கொடு. இங்கே பாரு குவா நீ கொடு. சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ராபிட் தூங்க வைங்க, ராபிட் தூங்க வைங்க. சொல்லு தட்டு தூங்க வை. நீ தட்டு. முகேஷ் குட்டிக்கு நான் எப்பவுமே சீரக தண்ணி தான் கொடுப்பேன். கொஞ்சம் கசக்கிற மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரிலாம் எதுவுமே ஹெசிடேட் பண்ண மாட்டான். 6 மந்த்லேருந்து நான் கொடுத்துட்ருக்கேன் சீரக தண்ணி வந்து. சூப்பர். ஓகே, ஊற்றணுமா? நான் வந்து தண்ணி அப்படி வச்சா நான் ஊற்றணும்னு அர்த்தம். ஓகே, இது வந்து ஐஸ்கிரீம். முகேஷ் குட்டிக்கு வந்து ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்ட்டுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். கை வச்சிட்டான். என்னம்மா? முகேஷ் வந்து சாப்பிடுறதுன்னு தெரியுது, உடனே வாயெல்லாம் திறந்து காமிக்கிறாரு. உங்களுக்கு வேணுமா? போதும், ஐஸ்கிரீம் போதும். கொஞ்சமாக டேஸ்ட் கொடுத்தேன் மம்மி, கொஞ்சமாக டேஸ்ட் கொடுத்தேன். இது வந்து அவன் குழந்தையா இருப்போ ஒரு இதில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 3rd டைம் இது வந்து முகேஷ் நான் தரது. இது வந்து முகேஷ் என்ன பண்ணுறாரு? சாமி கும்பிட்றாரா? சாமி கும்பிடு. சாமி. ஓம் ஓம் ஓம். ஐஸ்கிரீம் வந்து நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே கூலிங்கெல்லாம் கொடுக்கல. கூலிங்லாம் ஆறி ரொம்ப அதை உருகுற சமயம் இருக்கும் போது தான் முகேஷ் குட்டி கொடுத்தேன். சும்மா
டேஸ்ட்டுக்காக தான் கொடுத்தேன் சார். எல்லா டேஸ்ட்டும் குழந்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் கொடுத்தேன். பட் ஃபுல்லாக அவனுக்கு நான் தரல, ஒரு 2-3 வாய் தான் கொடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முகேஷ் கூட வந்து நம்ம வந்து விளையாட போகிறோம். அதுவும் அவங்க தாத்தா வந்து ஒரு சில கிஃப்ட்லாம் வந்து வாங்கி கொடுத்தாரு. இப்போ அந்த கிஃப்ட்லாம் பிரித்து அவங்க கூட வந்து விளையாட போகிறோம். எப்படி அவன் வந்து விளையாடுறான்னு பார்க்கலாம். இந்த 2 கிஃப்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். முகேஷ் குட்டி வந்து ரொம்ப ஆர்வமாக அவரே எடுத்துட்டாரு. வந்து ஹெலிகாப்டர், ஒன்று வந்து காரு. முகேஷ் வந்து நம்ம கையிலேயே வந்து கொடுத்துட்டான். வந்து இது என்ன அப்படின்ட்டு டாய்ஸ் வந்து காமிக்கிறான். ஓகே, இந்த டாய் வந்து நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். இதில் ஏதாவது வந்து சர்க்கில் பட்டுருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். என்னம்மா ஆன் பண்ணுமா? முகேஷ் குட்டி வந்து நான் ஆன் பண்ணி காமிக்கணுமா? அவன் வந்து என்னடி இப்போ வந்து முகேஷ் குட்டி கொடுத்துட்டாங்க. சூப்பர். என்னம்மா? நோ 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 நோ. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஏஜ் வந்து 14+ தான் அதிலே போட்டிருக்காங்க. ஸோ குட்டி குழந்தைங்களுக்கு இது சேஃப் கிடையாது. அப்படின்னு யூஸ் பண்ணுறதா இருந்தால் பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம வந்து கண்ட்ரோலில் இருக்கணும். நம்ம தான் அது கண்ட்ரோல் எடுத்து எல்லாம் பார்க்கணும். இல்லாட்டி குழந்தைங்களுக்கு எதாவது அடிப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைங்க ரசிக்கிறதுக்கு நம்ம வேணால் விளையாடி காமிக்கலாம். அது பார்க்கறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா இதுவரையும் வந்து அந்த மாதிரி டாய்ஸ் வந்து அவன் வந்து பார்த்ததில்ல. அதுதான் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணான். அச்சோ, இங்கே பாருங்கள், இப்போ எடுத்துகிட்டு வந்து தருவான் முகேஷ் குட்டி வந்து என்கிட்ட கொடுங்க. ஓகே, மம்மி போட்டுக்க தரணுமா? ஓகே. இது ஒரு விஷயம் என்னென்னா வந்து இது ஒன்ஸ் விழுந்துச்சுன்னா தானாக ஆன் ஆகாது. நம்ம ஆஃப் பண்ணி ஆன் பண்ணதுக்கப்புறம் மட்டும்தான் ஆன் ஆகும். முகேஷ் பாருங்கள் எவ்வளோ வேர்த்து ஓடுது. ஆனாலும் அவனுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்துருக்கான். முகேஷ் வந்து அவர் கையை வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால ஆனால் அது சேஃப் கிடையாது. என்ன தந்தோம் உங்கள் கை? ஓகே, ஆமாம், தள்ளப்பட்டுருச்சு. என்னப்பா தள்ள அடிபட்டுருச்சு. முகேஷுக்கு வந்து தலையில் வந்து அடிபட்டுருச்சு. அது அதனால வந்து நம்ம தேய்ச்சி விட்டுருவோம். முகேஷ் என்னடா தங்கம்? நோ நோ நோ. அவனப்பா என்ன தங்கம்? அச்சோ, முகேஷ் வந்து அதை விளையாடிட்டே இருங்கன்றான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஹெலிகாப்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஹெலிகாப்டர்ல சென்சார் மூலமாக தான் ஒர்க் ஆகுது. இந்த ஹெலிகாப்டர் வந்து ஆன் பண்ண உடனே கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து ஆன் ஆகும். அப்புறம் ஆன் ஆயிடுச்சு. இப்படி விட்டுட்டு அப்படியே கையை வந்து அடியில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா சென்சார் மூலியமாகவே இயங்கும். இப்போ பேட்டரி வந்து டவுன் ஆயிடுச்சு. முகேஷ்க்கு இன்னும் வேணுமா? ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க. சரி சரி, ஆன் பண்ணுமா? ஓகே, சூப்பர். ஓகே, நம்ம அடுத்த டாய்ஸ் பார்ப்போமா? முகேஷ்க்கு வந்து இந்த டாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. சார்ஜ் வந்து முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து சார்ஜ் ஏற்றி தான் நம்ம வந்து அடுத்து விளையாட முடியும்.
ஓகே, இப்போ வந்து அடுத்தது வந்து இன்னொரு டைஸ் வந்துருக்கு, கார் பொம்மை இருக்கு, அதையும் பார்க்கலாம். ஓகே, இதுக்கு வந்து ஒரு ரிமோட் இருக்கு பாருங்க, ஒரு காரு, ஒரு ரிமோட்டு, இதுக்கு 2 பேட்டரி, இதுக்கு வந்து 4 பேட்டரி. ஓப்பன் பண்ணி வைப்போம். ஓகே, நம்ம வந்து இப்போ செக் பண்ணி பார்த்ததுல பேட்டரி வந்து இல்லை, பேட்டரிலாம் போட்டாச்சு. இப்போ வந்து ஆன் பண்ணி வைப்போம், எப்படி வந்து முகேஷ் வந்து ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம். எங்கள் அப்பா நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எனக்கு இதே மாதிரி ஒரு ஒயிட் கலர் கார் வாங்கி கொடுத்தாரு. ஆனால் முகேஷ்க்கு இதே வாங்கி தருவான்னு எதிர்பார்க்கல. அதுவும் இந்த மாதிரி 3 லைட்ஸ் வச்சு தான் அது இருக்கும் அழகாக அந்த காரும். ஸோ அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரே மாதிரி எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து ஆன் பண்ணிட்டேன், பேக்கில் இருக்க பட்டன் வந்து ஆன் பண்ணிட்டேன், ரெட் கலரு. இங்கே பாரு முகேஷ், இங்கே பாரு, சூப்பராக ஓடுது. ஆனால் முகேஷ் ரிமோட் காரு, எனக்கு வந்து நார்மல் கார் தான் வாங்கி கொடுத்தாங்க. முகேஷ் இங்கே பாரு முகேஷ், இங்கே பாரு, இங்கே பாரு. பாருங்க, பயங்கர ஆச்சரியமா பார்த்துருக்கிறான். முகேஷ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த காரு. இது வந்து ரைட்டு அழகாக ரைட் டேர்ன் பண்ணி ரைட்லேயே போகுது கார், அழகாக சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு கூட எங்கள் அப்பா இந்த மாதிரி கார் வாங்கி தரல, ஆனால் முகேஷ்க்கு ஒரு கார் வாங்கிட்டு இருக்காரு. டாய் செம்மையாக இருக்குது. சூப்பர். அந்த ஹெலிகாப்டரோட ரிமோட் காரில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகிட்டான். ரிமோட்டில் வந்து அழுத்தினா அந்த கார் போகுன்றது வந்து தெரிஞ்சுக்கிட்டான். அதனால் வந்து எப்படி ஹாப்பியாக வந்து மூவ் பண்ணுறான் பாருங்க. ரெண்டு டாய்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க, 2 டாய்ஸுமே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. என் குழந்தை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்கான். முகேஷ் தாத்தா வந்து 2 டாய்ஸ் வாங்கி கொடுத்தாலும் எக்ஸ்ட்ராடனரியாக வாங்கி கொடுத்துருக்காங்க. 2 டாய்ஸுமே சூப்பராக இருக்குது, செம்மையாக ஒர்க் ஆகுது. இவன் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. முகேஷ் குட்டி நல்லா என்ஜாய் பண்ணாங்க அந்த 2 டாய் வச்சு. அன்றைக்குமா இந்த 2 டாய் தான் இருக்கிற எல்லா டாய்ஸோட ஹைலைட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Until then, it's bye from Sashikla Suresh. Bye bye, take care, bye bye.